வணக்கம் வெல்கம் பேக் டு கேம் வெப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நேற்று போட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ ரன் கேமிங் டோர்னமெண்ட் அவங்களோட மேட்ச் 2 ரவுண்ட் 2 தான் இது. இதில் நாங்கள் தோத்தமா ஜெயிச்சோமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுமாறு மிக தாழ்மையும் கேட்டுக்கொள்ள படுகிறது. சரி, இந்த வீடியோஸ்க்கு இப்போ நம்ம கடைசிக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம செக் பண்ணுங்கள். அம்மாடுமால் வேறு லெவல் டோர்னமெண்ட் இது. ஸோ இதில் வாட்ஸ்அப் பாருங்களேன் எவ்வளோ மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்கோன்னு. ஸோ மெசேஜ் வந்ததுனால தான் நாங்கள் தோற்றோம். எஸ், அப்படியே என் மொபைல் சொல்லல போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ வெளில வந்தால் போயிடும், அதனால் ஸ்கிப் பண்ண ஸ்லைட் பண்ணிகிட்டே இருப்பானா அவ்வளோ இதுவாக அது பேர். ஐ மீன் எப்படி சொல்கிறது, ரொம்ப லேக் ஆச்சு. அங்கே விளையாடவே முடியல. லேகிங்கை மட்டும் பாருங்கள் இந்த கேம் பிளேவை. அம்மாடுங்க அவ்வளோ தான். ஐயோ பௌத்தாடி எட்டு டாய் பெரிய டாய் டே யாரா இவன் பைத்தியக்காரனடா நீ. அம்மூடு வாஹா வேறு லெவல் எட்டு ஹேக்கர் மேலே ஆச்சான். அவ்வளோ அம்மூடுங்க. அதில் நம்ம நிக்குவார்கள் ரொம்ப வெறுப்பாகி விட்டார். ஸோ என்ன என்றார் கேட்டீங்கள் என்றால், டேய் எப்படிரா அம்மூடுங்க வேறு லெவல் மிகப்பெரிய ப்ரோ பிளேயரா நீ, எப்படா நீ என்ன அடிப்பாருன்னு கேட்டுமே. சரி, நான் இந்த வீடியோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப கொஞ்சம் 11 minutes 30 seconds வீடியோ தான் இது. ஸோ இது ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணால் ரொம்ப கம்மியாகிடும். அதுக்கப்புறம் புரியாது நாங்கள் என்ன வளரோன்னு. சில வீடியோலாம் புரியும். ஸோ இந்த வீடியோ எப்படி கேம் ப்ளே பண்ணுறாங்க, என்னமா சர்வை பண்ணுவோம், நாங்கள் கிளாசிக் ரேங்கில் சர்வை பண்ணோம்னா கிளாஸ் ஸ்குவாட் எப்படி சர்வை பண்ணுவோம் அதுன்னு இதில் தான் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ நாங்கள் இப்படி வெறித்தனமாக ஏறணும் வருவாங்க பாருங்கள். ஒருத்தர் அம்மூருமுக அம்மா வெறித்தனமாக அடிச்சிருவார். எனக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல. டாய் என்ன ஆஸ்டரா அப்படின்றதுக்குள்ள பட்டால் நாங்கள் பாருங்கள் 3 பேர் டீமாக வந்து அடிச்சனால தான் நான் ஒரு நாள் ஆகிட்டுனா ஆரோ கலர் வேலை பண்ண விடன்றது. அதில் சின்னனாக்கா இவர் பாருங்க டெசர்ட். இப்போ என்ன ஒன் டேப் ஷாட்டாக இது மிகப்பெரிய ப்ராப்ளம். அதனால தான் நம்ம டெவில் கேமர் அவர் என்ன பண்ணுறது, டூகர் ஒன் டேப் அடிக்க தூக்குறாரம்மா. பாருங்கள் நம்ம இன்றைக்கும் அவர்கள் தவறு செய்து விட்டாய். ஸோ சின்ன டே இதான் நாங்கள் பண்ண மிகப்பெரிய தவறு தான். ஸோ பாருங்கள் நாங்கள் பண்ண தவறு தான். பாருங்கள் இவர் எங்கெங்கேயோ சொல்லிட்டு இருக்கு. அவள் தாங்க அவங்க சின்னு அவர்கள் அத்துல் அவர்கள் ஐ மீன் அவங்க அண்ணா இல்லை சின்னு அவர்கள் என்ன பண்ணாருன்னே தெரில, பட் அவள்னு சேர்த்துட்டாரு. ஸோ மேட்ச் 1 vs 1 போயிட்டு. ஸோ காசு வர கையில் இல்லை, டெசர்ட்டுக்கு இல்லை தாகணும், வேறு வழி இல்லை. பாருங்கள், ஸோ உங்களுக்கே லேக் ஆகிற அளவுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போனா வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி அவ்வளோ மெசேஜ் வந்துடுவாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. டே உங்கள் கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க. ஸோ நாங்கள் எல்லாம் அவங்க எல்லோரும் அவங்க சொன்னானுங்க நோபு பார்க்க நோபாக இருக்காங்க என்னடாங்க. ஸோ டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் சொல்கிறது பெரியவங்க சொல்கிறது, அந்த காலத்தில் சொல்கிறது கரெக்ட் தான். ஸோ மனுஷன் வெளியில் பார்த்து அவங்க இதுவை கால்குலேட் பண்ணதிங்க செம்மையாக விளாண்டாங்க. ஸோ அவ்வளோ நல்லா மிகப்பெரிய ப்ரோ பிளேயராக அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு நாங்கள் பாருங்கள். இவனுங்க அந்த சைடு அந்த கத்துறதுனால நான் 3 பேர் நாக் பண்ணிட்டேன், அவ்வளோதான். லாஸ்ட் அவ்வளோ இங்கே ஒரு நாக்கா பாருங்கள். டே பைத்தியப்பிள்ளை அங்கே பாருங்கள், ரீவைவ் பண்ண வருவேன். அங்கே பாருங்கள் ஒருத்தர் ஓடி வர பாருங்கள். அங்கே பாருங்கள் கேப்பில் தெரிதா. டே ஐயோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே ஐயோ கிரனைடு சாமியா பயபில் அம்மா கூட பாருங்கள் சுற்றி போய் அடிச்சு கிட்டத்தட்ட 3 பேர் நாக் பண்ணிருவேன். மெடிக்கிட் போடு அப்படின்னு எப்படி அங்கே பாருங்கள் செம்ம. இப்போ ஒருத்தர் எட்டு உள்ளம் பாருங்கள் சரியான ஹெட்ஷாட் அது. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் கஷ்டம் இருக்கும், அந்த கஷ்டம் நான் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன். இப்போ பாருங்கள் இங்கே ஒருத்தர் இருக்காரா நிக்கு அவர்கள். ஐயோ நிக்கு அவர்களே நீங்களே நாக் பண்ணிவிட்டீங்களா. அவ்வளோ தலையே காமிட ஆவாதா நான். இப்போ பாருங்கள் ஒருத்தர் எட்டு பாருங்க இங்கே பாருங்கள் அம்மாடுமுக இந்த எட்லாம் நான் நினச்சே பார்க்கல. ஹீல் பண்ணுறான் அவனை அடிலானா இது எப்படியானே தெரில. டேரெக்டாக அங்கே போயிட்டு அவ்வளோ அடி வாங்கிட்டா. இப்போ ஹீல் பண்ணுறதுக்குள்ள டைம் இருக்குது. அந்த திக்கு அப்படியே நெஞ்செல்லாம் படப்படுத்துனுக்குதாங்க. அவரால் ஏன் 9 பற்றினாரு. நான் இந்த கண் வச்சு நடிக்க முடியல. அவ்வளோ முடிஞ்சுது. ஸோ அப்படியே நல்ல மிகப்பெரிய ப்ரோ பிளேயராக இருப்பார் போலையே. அவ்வளோ தான் அதில் முடிஞ்சுது. ஸோ இந்த மேட்ச் நாங்கள் தோற்றுறோம், அவ்வளோதான். சரி, இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டு. நான் ஃப்ரீ ஃபயர் ஆரம்பிச்சு நான் முதல் டோர்னமெண்ட் விளாட்னா இதுதான். ஸோ இந்த டோர்னமெண்ட் ரன் கேமிங் வீடியோஸ்லாம் பார்த்து நான் தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவேன். ஸோ நான் நிறைய டோர்னமெண்ட்டில் சேர்ந்துருக்கோம் எங்கள் கில்டே ஹிரோஷிமா ஸ்குவாடு. ஸோ நான் நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். காட் ஃபீனிக்ஸ் அண்ட் வே டு ஹெல் கேமிங் அந்த டோர்னமெண்ட் சேர்ந்துருக்கோம். அதுக்கப்புறம் பிஜே ரன் கேமிங் டோர்னமெண்ட் அப்படின்னு ஒன்று நடத்திருக்காங்க. ஸோ அவங்க சேனல்
இதில் போய் பாருங்கள். என்னான்னு பார்த்தீங்கன்னா பிஜே ரன் கேமிங் அதுதான் அவங்களோட சேனல். அதில் வந்து அவங்க டோர்னமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ யாரெல்லாம் அதில் ஜாயின் பண்ணலையோ ஜாயின் செய்து கொள்ளுமாறு மிக தேவைன்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ மேட்ச் 1, 2 போய் இப்போ பாருங்கள் எல்லாருமே அங்கே ஒழிஞ்சு நிற்பானுங்க. ஸோ இதுதான் சர்வைவு, அந்த மாதிரி சர்வை அங்கே பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டேன் நான். சும்மா 3 பேர் 2-3 பேர் அங்கே தான் ஒழிஞ்சு நிற்பானுங்க. பாலியில் இதுலேயும் சர்வை தான் கேட்பீங்க. ஆமாம். ஸோ வந்து இது டோர்னமெண்ட் வரையா காசு வருது அமௌண்ட் அங்கே பாருங்கள். அவ்வளோதான். இதில் போய் ட்ராக் அடி பார்க்குறே பைத்தியக்கார பண்ணி மிகப்பெரிய ப்ராப்ளம் தான். ஆனால் இதுக்கு இவ்வளோக்கெல்லாம் முடியாது. அங்கே பாருங்கள். அவ்வளோதான். எனக்கு 8 சிலர்கிட்ட அந்த பயம் வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ ஒருத்தர் நாக்கான்னு ஏறுவான் பாருங்கள். அவனுக்கு பாருங்கள் எங்கெங்கெல்லாம் அடிக்கான்னு தெரில. அவ்வளோதான் நான் பயன்ட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி இந்த பக்கமாக அந்த பக்கமாக அந்த பக்கமாக இந்த பக்கமாக ரெண்டு சைடு நடுவில் 2 நான் மாட்டேன். பாருங்க நம்ம டெவில் அவர்களை காப்பாற்றலான்னு போவேன். ஐயோ நம்ம இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருவோம். இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருவோம். எஸ் யாய் அவ்வளோதான். இன்றைக்கோ அவர்கள் வேறுத்தனமாக ஹெட்ஷாட் அடித்து வென்று விடுவார். ஸோ நாங்கள் அம்மாட்டுமா அந்த மாதிரி ஜெயிச்சிருவோம். ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற மேட்சை மட்டும்தான் நீங்கள் பாருங்கணும். இதில் பயம் வந்துச்சு எங்களுக்கு என்னன்னே தெரில. பயம் அந்த அங்கே பாருங்கள். இப்போ ஒரு மெசேஜ் தான் எங்களுக்கு இந்த பயம் எங்கேருந்து வந்துனே தெரில. ஸோ இந்த மெசேஜ் யார் அனுப்புகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோட்டு கேமிங் வித் சோட்டு வைட்டி அவர் தான் வந்து குரூப்பில் ஒரே மெசேஜ். பாவம் பயபலி எல்லோரும் அலோ விட்டாங்க, கதற விட்டாங்கயா. ஸோ அவங்க அப்படின்னா அவங்க பேர்லாம் ரொம்ப இதுவாக வச்சுருக்காங்க. பாருங்கள் என்ன பேர் வச்சுருக்காங்க. ஸோ அதை நான் சொல்ல விரும்பலை. அந்த பேரெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வச்சதுலாம் ரொம்ப தப்பு. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் என் பையன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்க. நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன். நாங்கள் ஹிரோஷிமா எல்லாம் வச்சுருப்போம். ஸோ எல்லோரும் சொன்னாங்க ஃபஸ்ட்டு இந்த கேம் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற நான் பட்ட பாடிடுது. ஐயோ முடியலப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து பேர்னா என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு கேமிங் வாரியர், ஃபஸ்ட்டு ஃபைட் ஃபார் கில்லு. ஓகேவா, ஃபைட் ஃபார் கில் இன்ட்ரோ எல்லாத்தையும் எல்லாம் பண்ணிட்டோம். சேனல் ஆரம்பிக்க பார்த்தா விட்டோம், ட்ராப் அவுட், பிடிக்கல. இதுக்கப்புறம் இது கேமிங் வாரியர் ப்ளே ஃபார் போயா P4B. ஓகேவா டாய் P4B அதில் இது பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ரெடி பண்ணோம், லோகோலாம் ரெடி பண்ணிட்டோம். அதில் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கேமிங் வாரியர் இன்ட்ரோ லோகோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி சேனல் இந்த சேனல் தான் இதில் தான் கேமிங் கேமிங் வாரியர் இருந்துச்சோம். சரி ஓகே கேமர் வாரியர் ஒயிட் ஆச்சா அதுலேயும் இருக்குது. கடைசியில் அண்ணனுமா யோசிச்சு எல்லாத்தையும் பைசா எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக கேமர் டியூப் வச்சது தான் அந்த சேனல் நேம் கேமர் டியூப் ஒயிட்டி. ஸோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்குது. நல்ல வேலை யாருமே வைக்கல, காப்பி ரைட்ஸ் கொடுக்க சான்ஸே கிடையாது. ஸோ கேமர் டியூப் ஒயிட்டின் அப்படின்னு எவனுமே பேர் வைக்கல, எந்த பைத்தியக்காரன பேர் வைக்கல இந்த கேமர் டியூப் ஒயிட்டு. ஸோ உலகத்தின் நான் தான் முதல்ல இந்த பேர் வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள் எங்கே அந்த அடிறானே தெரில. அவ்வளோதான் முடிஞ்சது மேட்ச், நாங்கள் தோற்றுருவோம் அவ்வளோதான். ஸோ வந்து ஃபேக்ட்ரி இந்த மேட்ச் ஃபேக்ட்ரி எவன் தான் கண்டுபிடிச்சானே தெரில. ஸோ கிளாஷ் ஸ்குவாடில் ஃபேக்ட்ரி தேவையில்லை, எதுலேயும் சர்வை பண்ணுறாங்க. ஃபோன் அது இதுவாகுது. ஸோ அடிக்காமலேயே செத்து போயிடறானுங்க 2 பேர். ஸோ நான் போய் குளோவல் கெஞ்சி கேட்டேன். இப்போ ஒரு குளோவல் அங்கே பாருங்க இன்னொரு மெசேஜ். அது வந்து எந்த குரூப் பார்த்தீங்கன்னா எங்கள் குரூப்பில் இருந்தால் வந்து ஒரு குளோவால் கூட பைத்தியக்கார பசங்க கெஞ்சிருண்டா கெஞ்சி கூத்தாடி எல்லாத்தையும் பண்ணுறேன். எவனோ குளோவால் இருக்காங்க. நீனா அவனா பண்ணணும், குளோவால் கிடையாது. அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ நான் பக்கா செம்ம கேம் பிளான் பண்ணானுங்க அவனுங்க. ஆனால் வேறு லெவல் இங்கே பாருங்க செம்மையாக பண்ணாங்க அவனா. ஸோ இது வந்து சொல்லிட்டாங்க வெறும் ஸ்குவாடாக இல்லை இன்னொன்னா வரலான்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து மிகப்பெரிய போட்டு போயிருப்பேன். ஸோ விடுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, இதில் போனதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நிறைய டோர்னமெண்ட்ஸ் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் நம்ம கடைசி இருக்கோம் பாருங்கள். பிரச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம வச்சுக்கோங்க. இதே நான் நடுவில் சொன்னேன், ஏன் சொன்னேன் எனக்கே தெரில. சரி விடுங்க, ஏதோ ஃப்ளோவில் வந்துச்சு, ஃப்ளோவில் வந்ததை தடுக்க முடியாது அல்லவா. அதனால் அப்படியே நம்ம ஃப்ளோவில் பாருங்க அப்படியே எல்லோரும் மேலேருந்து சும்மா பாகிஸ்தான் ஆர்மி வந்து இந்தியன் ஆர்மி எல்லா ஆர்மியும் அட்டாக் பண்ணுது எங்களை. பட்டால் பீட்டா அங்கே பாருங்கள் பட்டுன்னு ஒருத்தர் நாக் ஆகும் பாருங்கள். யார் இது நம்ம சின்ன அவர்கள்லாம் நாக் ஆகிற போல் இங்கேருந்து சரியாக இருக்கும். அது இந்த மேட்சா வேறு மேட்சா அது சரியாக தெரில. சும்மா அந்த மாதிரி மேலேருந்து டிம்க்கு டமால் அச்சினே இருக்கிறானுங்கப்பா. எப்பா நம்ம இந்த மேட்ச் தான் நினைக்கிறல, நம்ம சின்ன அவர்கள் வந்து நாக் ஆவார் பாருங்கள். சொல்லலாம் டாம்சன் அடிக்கிறாங்க. நம்ம டெவலர்கள் வந்து பேனு ஓடி நாக் ஆகிப்பேன்னா அவன் நாக் ஆகிடுவான். அவர் வந்து ஆஃப்லைன் போய்ட்டார், ஏன் தான் தெரில. ஸோ அதில் அவருக்கு மேலே வந்து சமகான ஆயிடுச்சு. இப்போ நான் போய் ரீவை பண்ணுவேன்னா மேட்ச் தாங்க வரேன், இன்னொரு மேட்ச் டோர்னமெண்ட் கேமிங். அதுக்கப்புறம் நம்ம குரூப் இப்போ பாருங்கள் சின்ன அவர் இது பண்ணுவார். இப்போ நான் ஓடுவோம் அவ்வளோதான். அமுகமாக பாருங்கள் டேமேஜ் பை சாப். அதில் நம்ம சின்னவர்கள் நாக்கு ஐயோயோ நோயா கிரனேட் இப்படி வாரி அடிக்கிறாங்க. நான் மாய்டே போய் சின்ன ஒரு ரீவை பண்ணுவேன். அவங்க பாருங்க மாய்டே நாக்கு அவ்வளோதான். டே போடா இதுக்கு மேலே ரீவை பண்ண மாட்டா அப்படின்னு
அப்படின்னு சொல்லிவிட்டு ரீவைவ் பண்ணாமல் ஓடி வந்துக்கிறேன். டேய் ஜோன் வர வந்துச்சுடா. டேய் என்னடா இப்படி பண்ணிட்டீங்கடா. ஜோன் வந்துச்சுடா சீக்கிரம்டா. ஐயோ ஓ பைசாப். ஸோ மேட்ச்சுக்கு வந்து 10 minutes 30 seconds கிட்டே போய்ட்டுருக்கு. ஸோ இப்போ ஜோன் வந்துச்சா. இப்போ பாருங்கள் நாங்கள் எல்லோரும் அவ்வளோதான் முடிஞ்சுது. அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பக்கவாக கேம் பிளான் பண்ணி மேலேருந்து சும்மா கிரனைடை வேறு அடிப்பாங்க. ஸோ நாங்கள் நினச்சோம் கிரனைட் இல்லை அப்படின்னு நினச்சி தான் வந்து மேட்ச் இது பண்ணோம். ஸோ பார்த்தா கிரனைட் இருக்க போல. நாங்கள் இந்த மேட்ச் பார்த்துருப்பேன். நாங்கள் ஒரு கிரனைட் கூட யூஸ் பண்ணிக்க மாட்டோம். ஸோ ஒருத்தர் கீழே வருவார். நான் பட்டாலும் எட்டு கொடுப்பேன். நம்ம சின்னவர்கள் அவர்களை நாக் செய்து விடுவார். நாங்கள் பாருங்கள் வந்துட்டாரா. இது பாருங்கள் அவர் எல்லோரும் அடிவாங்க. இப்போ அவருக்கு மேலே கீழே குதிப்பார். அப்புறம் அடிப்பார். வருவாங்க இந்தா அப்புறம் 130 பார்த்தா பாருங்கள் அவள் தான் முடிஞ்சு. அங்கே பாருங்கள் கிரனைடு இவரெல்லாம் நிக்கோ அவர்களாம் தப்பாக க்ளோவால் போட்டார். எங்கே க்ளோவால் போட்டுன்னு சொல்லிப்பாங்க. கிரனைட் எப்படி அடிப்பாங்க பாருங்கள். அவ்வளோதான் ஓ பைசா முடிஞ்சு. ஸோ கைஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று சொன்ன மாதிரி டோர்னமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கூட சீக்கிரம் அப்லோட் பண்ணுவேன். ஸோ யாருன்னா பிஜே ரன் கேமிங் டோர்னமெண்ட் பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்க சேனலை பார்க்கும்போது மிக தாழ்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.